This is Titicaca. Friends, நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் தெரியுமா? Do you know what topic are we going to see today? It's all about woodpecker. மரங்கொத்தி. Friends, have you seen woodpeckers? Woodpeckers பார்த்திருக்கீங்களா? Friends, let's see about woodpeckers. Woodpeckers are colorful and beautiful birds. Friends, woodpeckers பார்க்கிறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லா அழகா இருக்கும் friends. Friends, there are 200 different species of woodpeckers. இந்த பிக்சர்ல பாருங்க எவ்வளவு types of woodpeckers இருக்குன்னு. Friends, woodpeckers are mainly known for pecking trees. மரம் கொத்தின்னு ஏன் பேர் வந்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம். அது மரத்தை கொத்துறதுனால தான் மரம் கொத்தின்னு சொல்றோம். Friends, woodpeckerக்கு strong beak இருக்கும் friends. அது வந்து எவ்வளவு ஃபாஸ்டா அந்த மரத்தை கொத்துனாலும் எவ்வளவு ஸ்பீடா கொத்துனாலும் அந்த பீக் வந்து உடையவோ அல்லது வளையவோ செய்யாது. ஓகே, woodpeckers have strong pointed beak. woodpeckersால ஒரு செகண்டுக்கு 20 times மரத்தை கொத்த முடியுமா? அப்ப பாருங்க அது எவ்வளவு ஃபாஸ்டா கொத்துதுன்னு. woodpeckers can peck up to 20 times per second. Friends, இந்த பிக்சரை பாத்தீங்களா? woodpeckerோட டங்க பாத்தீங்களா எவ்வளவு லாங்கா இருக்குன்னு? Friends, did you notice how long the woodpecker's tongue is? woodpeckerோட tongue 10 centimeters லாங்கா இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது அதோட பீக்கோட 3 times longer. The tongue of a woodpecker is up to 10 centimeters long and 3 times the length of its bill. Friends, மரங்கொத்தியோட நாக்குக்கு ஒரு தனி தன்மை இருக்காம். அதாவது ஒரு ஒற்றை தன்மை. அதோட நீளமான நாக்கை மரத்துல ஹோல் போட்ட பிறகு அதுக்குள்ள உள்ள இன்செக்ட்ஸை சாப்பிடுறதுக்கு இந்த லாங் டங்கை உள்ள விட்டு அதை அப்படியே ஒட்டி எடுத்துக்குமா. woodpeckers have long sticky tongues to extract bugs and insects. Friends, இந்த பிக்சரை பாத்தீங்களா? அந்த மேல இருக்கிற பிக்சரை பாருங்க. அந்த woodpecker எப்படி அதோட நாக்கை அப்படியே சுத்தி மேல அப்படியே கொண்டு போய் அதோட தலையில இருக்கிற அந்த ஸ்கல்லுக்கும் ஸ்கின்னுக்கும் இடையில வச்சிருக்கு பாத்தீங்களா? woodpeckers அதோட நாக்கு யூஸ் பண்ணாத டைம்ல இந்த மாதிரி தான் சுத்தி வச்சுக்குமா. அதனால தான் அது எவ்வளோ ஃபாஸ்டா மரத்தை கொத்துனாலும் அதோட பிரெயினுக்கு எந்த டேமேஜும் ஆகாம இருக்குன்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். When the long tongue is not in use, the woodpecker wraps it around the back of its head between the skull and the skin so that woodpecker's brain doesn't get damaged. woodpeckers ஓட nose வந்து அதோட feathers ஆல கவர் ஆயிருக்குமா. woodpecker's nose are covered with feathers. feathers வந்து அதோட மூக்கை எதுக்காக கவர் பண்ணியிருக்குன்னு தெரியுமா? இந்த செகண்ட் பிக்சரை பாருங்க எவ்வளவு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வெளியே வருதுன்னு. அது மரத்தை கொத்தும்போ இவ்வளவு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வெளியே வருதுல்ல, அப்போ அது வந்து அதோட மூக்குல போய் அடைச்சிக்காம இருக்கிறதுக்கு தான் அதோட feathers வந்து அதோட நோஸை ப்ரொடெக்ட் பண்ணுதா. woodpecker's nose are covered with feathers just to avoid the dust particles when they bore holes. Friends, woodpeckerோட feetல 4 toes இருக்குமா. 2 pointing the front and 2 pointing the back. இதனால தான் அதால ரொம்ப அழகா பேலன்ஸ் பண்ணி மரத்துல நிக்க முடியுதா. The structure of the toes helps them to balance on the trees while pecking holes. Friends, woodpeckers insects மட்டும் இல்ல, berries, nuts, lizards கூட சாப்பிடும் friends. Friends, woodpeckers not only eat insects, they also like to eat berries, nuts, lizards and more. Friends, woodpeckers பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததா? இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Friends, I hope you like this video. If you like and if you want to see more videos like this, please subscribe to my channel. Bye friends.